Class 10 Science Set 1 question paper 2025 CBSE உள்ள 13th question which is physics question. என்ன கேட்டிருக்காங்கன்னா mirror X is used to concentrate sunlight in solar furnace and mirror Y is fitted on the side of the vehicle to see the traffic behind the driver. Which of the following statements are true for the two mirrors அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அது என்ன மிரர் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ மிரர் எக்ஸ் இஸ் யூஸ் டு கான்சன்ட்ரேட் சன்லைட் இன் சோலார் ஃபர்னஸ். ஸோ சோலார் ஃபர்னஸ் வந்து இப்படி யூ ஷேப்பில் இருக்கும். ஓகே, வந்து மிரர் வந்து உள் வளைவில் வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இந்த மிரருக்கு பேர் வந்து கான்கேவ் மிரர். ஸோ மிரர் எக்ஸ் வந்து என்னது கான்கேவ் மிரர். இது வந்து என்ன பண்ணோம்னா, இப்போ சன்லைட், ஃபார் எக்ஸாம்பிள் சன்லைட் வந்து இப்படி படுது, இது ஸ்ட்ரைட்டாக தானே படும். இப்படி படுற லைட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி ஒரு பாயிண்டில் வந்து ஃபோக்கஸ் ஆகும். ஸோ the image which is formed by this concave mirror will have a focus. அப்புறம் இன்னொரு ப்ராப்பர்ட்டி என்னென்னா, இது ஃபார்ம் பண்ண இமேஜ் வந்து ரியலாக இருக்கும். ஒரு ரியல் இமேஜ்னால் ஒரு ஸ்க்ரீனை வந்து வச்சிங்கன்னா the image formed by this concave mirror will fall on this screen. ஸோ ரியலாக இருக்கும். அடுத்தது வந்து டிமினிஷ்னா இந்த இமேஜ் ஃபார்ம் ஆகிறது வந்து சின்னதாக தான் இருக்கும். ஓகே, அப்புறம் வந்து ஃபோக்கஸில் இருக்கும். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ரோமனில் பார்த்தீங்கன்னா ரியல், டிமினிஷ், அப்புறம் ஃபோக்கஸ். ஸோ திஸ் இஸ் தி ரைட் ஆப்ஷன் ஃபார் மிரர் எக்ஸ். அப்புறம் செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மிரர் ஒய் வந்து வெஹிக்கிளில் யூஸ் பண்ணுவாங்க. வெஹிக்கிளில் என்ன மிரர் யூஸ் பண்ணுவாங்க? வெஹிக்கிள்ஸில் வந்து ரியர் வியூவில் வந்து கான்வெக்ஸ் மிரர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. கான்வெக்ஸ் மிரர்ஸ். And the properties of the convex mirrors are virtual, diminished and erect. So virtual image na, the image which is formed cannot be caught on a screen. அது வந்து ஒரு ஸ்க்ரீனில் உங்களால் கேப்சர் பண்ண முடியாது. இது ஃபார்ம் பண்ணக்கூடிய இமேஜ் வந்து சின்னதாக தான் இருக்கும். அப்புறம் இது வந்து எரெக்ட் இமேஜ் தான் ஃபார்ம் ஆகும். எரெக்ட் இமேஜ்னால் வந்து இன்வெர்ட்டடாக இருக்காது. இப்போ காரில் யூஸ் பண்ணக்கூடிய இமேஜ் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் இமேஜ் தான் கிடைக்கணும். தலையில் கிடச்சா அவங்களால அது வந்து யூஸ்ஃபுல் கிடையாது. ஸோ ஒய் வந்து கான்வெக்ஸ் மிரர். ஸோ இந்த கான்கேவ் மிரர் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேக்கப் மிரர்ஸ், ஷேவிங் மிரர்ஸ், கார் ஹெட்லைட்டு, அப்புறம் சோலார் குக்கர், இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இது என்ன பண்ணோன்னா, அது வந்து இமேஜை வந்து ரொம்ப பெருசாக நமக்கு கிடைக்கிறதுக்கு வேண்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது கான்கேவ் மிரர்ஸ். ஸோ திஸ் ரோமன் 1 and 2 are right. அப்போ ஆப்ஷன் வந்து 1 and 2 A is the right option for question number 13.